ஹலோ, திஸ் இஸ் மணி. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, மொபைல் அப்ளிகேஷன், அதாவது ஹைப்ரிட் மொபைல் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட்டில் மெயினாக யூஸ் பண்ணுற அயோனிக். எப்படி அந்த அயோனிக்குங்கிற ஃப்ரேம் ஒர்க் எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது, ஃப்ரேம் ஒர்க் யூஸ் பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேர்ஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சில பேசிக் திங்ஸ் பார்ப்போம். மொபைல் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுல 2 டைப் இருக்குது. ஒன்று நேட்டிவ் மொபைல் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட், another one hybrid mobile application development. நேட்டிவ் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் அப்படி சொல்லல, ஆண்ட்ராய்டு, iOS அப்படி 2 டைப்பும் மேஜராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆண்ட்ராய்டு வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோ அப்படிங்கிற எஸ்டிகே ஐடி யூஸ் பண்ணி, தென் ஜாவா ஆர் காட்லின் எங்கள் லாங்குவேஜ் யூஸ் பண்ணி நம்ம வந்து டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஐஃபோன் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் இது பார்த்திங்கன்னா அதுக்கு எக்ஸ்கோட் அப்படிங்கிற ஒரு ஐடி யூஸ் பண்ணுறோம். லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா Objective-C ஆர் ஷிஃப்ட். இந்த லாங்குவேஜ் தெரிஞ்சால் தான் நம்மளால் அதை டெவலப் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி, அதாவது ஜாவா தெரிஞ்சால் தான் ஆண்ட்ராய்டு பண்ண முடியும், அதே மாதிரி தான் Objective செஞ்சால் தான் ஐஃபோன் பண்ண முடியும், ஐஃபோன் அப்ளிகேஷன் டெவலப் பண்ண முடியும். பட் ஹைப்ரிட் மொபைல் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளுக்கு பேசிக் HTML அண்ட் CSS அண்ட் ஜாவாஸ்கிரிப்ட் தெரிஞ்சால் போதும், நம்ம வந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணலாம். இது இந்த அயோனிக் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோன்னா, HTML5, CSS3 அண்ட் ஜாவாஸ்கிரிப்ட் இது எல்லாமே இன்க்ளூடாக இருக்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க் தான். ஸோ இந்த அயோனிக்குங்கிற ஃப்ரேம் ஒர்க்கை வச்சு எப்படி மொபைல் அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ஃபர்தர் வீடியோஸில். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Node.js அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணணும். இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் கூகுளில் போய்ட்டு Node.js அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லிங்க் வரும் உங்களுக்கு, Node.js அப்படின்னு. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் வரும். இதில் நீங்கள் விண்டோஸ் சிஸ்டம் வச்சுருக்கீங்க, விண்டோ பிசியாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் இந்த LTS 8.11.3ங்கிறது நோடோட வெர்ஷனு. LTSங்கிறது லாங் டேர்ம் சப்போர்ட். ஸோ மோஸ்ட் ஆஃப் த யூசர்ஸ் வந்து இந்த வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி இதை டவுன்லோட் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அப்படின்னாவே உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நான் இப்போ கேன்சல் பண்ணிடுறேன், ஏன்னா ஆல்ரெடி இந்த வெர்ஷன் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி இந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ரன்னு கேட்கும். தென் நெக்ஸ்ட் கொடுங்க. எனக்கு ஆல்ரெடி என்னோடய பிசியில் இன்ஸ்டால் ஆகிருக்கு அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஆப்ஷன் வருது. உங்களுக்கு அப்படி வராது, லைசன்ஸ் அக்ரிமெண்ட் வரும். நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு ஃபினிஷ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ என்னோடய பிசியில் எங்கே நான் இந்த Node.js இன்ஸ்டால் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கணுன்னா, மோஸ்ட்லி C டிரைவில் தான் நம்மளோட OS இருக்கும். ஸோ என்னோடய பிசியில் C டிரைவில் OS இருக்குது. ஸோ அதில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸில் Node.js அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும், இது இன்ஸ்டால் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் இப்படியும் செக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கமாண்ட் லைனில் போய்ட்டு Node-v அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த நோடு என்ன வெர்ஷன் இன்ஸ்டால் ஆகிருக்கு அப்படின்னு தெரியும். நோடில் 8.11.3 நான் டவுன்லோட் பண்ணி லேட்டஸ்ட் வெர்ஷன் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ அதான் இங்கே காட்டுது. ஸோ இப்போ சாஃப்ட்வேர் கிடச்சிச்சு. ஸோ எப்படி அயோனிக் அண்ட் கோடோவா சம்பந்த அப்ளிகேஷன் எப்படி சாஃப்ட்வேர்ஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறது. இதுக்கு நம்மளுக்கு ஒரு கமாண்ட் லைன் இருக்குது, கமாண்ட் இருக்குது.
ஸோ என்பிஎம் அப்படி சொல்லுவோம். என்பிஎம்ங்கிறது நோட் பேக்கேஜ் மேனேஜர் அப்படின்னு சொல்லுவோம். என்பிஎம் என்ன வெர்ஷன், இப்போ நோடு இன்ஸ்டால் பண்ணாவே என்பிஎம் உங்களுக்கு வந்துடும். என்பிஎம்மில் நான் 5.6.0 லேட்டஸ்ட் வெர்ஷன் வச்சுருக்கேன். இதை யூஸ் பண்ணி எப்படி அயோனிக் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, என்பிஎம் இன்ஸ்டால் -g அயோனிக். ஸோ என்பிஎம்ங்கிறது நோட் பேக்கேஜ் மாதிரி இது ஒரு கீவேர்டு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். -gங்கிறது குளோபல் ஆக்சஸ்க்காக. தென் அயோனிக் அப்படியே தான் அந்த கீவேர்டு அயோனிக் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் கமல் லைன்லேயே இன்ஸ்டால் ஆகிடும். நான் அயோனிக்கோட கோடோவாவும் சேர்த்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் மொபைல் அப்ளிகேஷன் பண்ண போகிறேன். ஸோ அதனால் கோடோவை பற்றி நம்ம ஃபியூச்சர் வீடியோஸில் பார்க்கலாம். ஜஸ்ட் என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் உங்கள் பிசியில் அயோனிக்கும் கோடோவும் இன்ஸ்டால் ஆகிடுச்சு அப்படின்னா அயோனிக்னே கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஆல்ரெடி இன்ஸ்டால் ஆகிடுச்சா இல்லை இன்ஸ்டால் ஆகலையாங்கிறது அதோட ரெஸ்பான்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அயோனிக் இன்ஸ்டால் ஆகிடுச்சு அப்படிங்கிறது இதை வச்சு பார்க்கலாம். இப்போ அயோனிக் நம்ம புதுசாக என்ட்ரு பண்ணோன்னே இந்த மாதிரி யூஐ வரும். அயோனிக் CLI வெர்ஷன் 2.1 அயோனிக் 2 நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதோட சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் அதோட கமெண்ட்ஸ். அயோனிக் ஸ்டார்ட் கொடுத்தா என்ன நடக்கும், ஸ்டார்ட்னா நியூவாக ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறது, சர்வுங்கிறது அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி அதோட பேசிக் கமெண்ட்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் கோடோவா இன்ஸ்டால் ஆகிருக்கா அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம அயோனிக் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறத பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அயோனிக்கை வச்சு எப்படி ஒரு சாம்பிள் அப்ளிகேஷன் க்ரியேட் பண்ணி ரன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். தேங்க்யூ.